என்ன ஏத்திட்டு போறீங்க? மண்ணுங்களா? ஜல்லியா? ஜல்லி எல்லாம் அழகா கொண்டு போறீங்க, மேல பறந்துடக்கூடாது அப்படின்னு எல்லாம் கட்டி வச்சிருக்கீங்க. ஆனா இந்த சோப்பு ஸ்டிக்கர் ஒட்டணும்னு தெரியுமா தெரியாது? தெரியுமா? இந்த மாதிரி நேரத்துல நிப்பாட்டுறீங்க, இரவு நேரத்துல பின்னாடி யாராவது வருவாங்க, அவசரத்துல போறாங்க, அவங்க என்ன மனநிலையில வர்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ரீபெயிண்ட் அடிச்சா உடனே ஒரு 200 ரூபாய் செலவு பண்ணி ஒட்டிடலாம் இல்லையா? சரி, அவர் ஓட்டிங்க. தலைக்கவசம் தலையில மாட்டிங்க. ஏன்னா உங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப அவசியம் தம்பி. பின்னாடி வரவங்களுக்கு பாதுகாப்பு வேணும். குறிப்பா ஓட்டுநர்கள்னாலே பொருள்களை பத்திரமா கொண்டு சேர்த்தணும்ல. அதனால எப்பவுமே ஒரு அக்கறையோட இருக்கு. நம்ம பொறுப்புணர்ச்சியோட நம்ம இருந்தோம்னா தான் இந்த சமுதாயம் நம்ம முழுசா நம்பி இருக்குது. பொருள் போனா தான் ஒரு பெரிய வீடு கட்டுறதுக்கோ இல்ல தொழிற்சாலைக்கோ அந்த மாதிரி கொண்டு போறீங்க. அப்ப முக்கியமான பொருள் தானே. அதனால உணர்வோட பயணம் பண்ணுங்க. பத்திரமா. சரிங்க.